சனிக்கிழமை காலையிலே தாழங்குடாக்கு மீன் வாங்க கிளம்பியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை சமைச்சு சாப்பிட்லான்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதையே மறந்துட்டோம். சரி, எல்லாத்தையும் மசாலா போட்டு வச்சிடலாம் முந்தின நாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீனும் வாங்கிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி கிடைச்ச ஃப்ரெஷ்ஷான மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன், காராப்பொடி, அதுக்கப்புறம் கிழங்கா மீன், ஊடாங்கனி, எல்லா வகையான மீனும் கலந்து கிடச்சிது. சூப்பராக வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடல் நண்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் நான்வெஜ் சனிக்கிழமை அன்றைக்கி சாப்பிட மாட்டேன். பசங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான். அதனால் சுட சுட சாதத்தோட வெத்த சாம்பார் கூட நண்டு வறுவல் செஞ்சு முடிச்சாச்சு. எனக்கு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலான்னு விட்டுட்டேன். காலை சாப்பாடு பார்த்திங்கன்னா அவல் குழி பணியாரமும் கார சட்னியும் செஞ்சுருந்தேன். அதையும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்திருந்தேன் மீன் எல்லாத்துக்கும் மசாலா போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாம் வாரத்தில். குழம்பு வைக்கிறதுக்கு வறுவலுக்குன்னு தனித்தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்போ தான் எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.